நண்பர்களே எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டு நாள் வீடியோ போடல, இன்னைக்கு வீடியோ போடுறேன். எதுக்கு போடுறேன்னா, நாங்கள் இன்னைக்கு புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு இல்லை, நேற்று வாங்கினோம், இன்னைக்கு வந்துச்சு. அந்த வீடியோ தான் உங்களை எல்லாத்துக்கும் நான் போடுறேன். பாருங்கள், இதுதான் எங்களோட பழைய ஃப்ரிட்ஜு. சின்ன ஃப்ரிட்ஜு, குட்டி ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜு இடம் ரொம்ப ஸ்பேஸ் கம்மி, எதுவுமே வைக்க முடியல. அதனால தான் சரி, இதில் கொஞ்ச நாள் 6 வருஷமாக அது யூஸ் பண்ணிட்டோம். சரி, இதுக்கு ஓய்வு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரிட்ஜை ஓரம் கட்டிட்டு இப்போ நான் எங்களோட நேற்று வாங்கின ஃப்ரிட்ஜை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. பாருங்கள், சைடில் பாருங்கள், கலர் எப்படி இருக்கு சொல்லுங்கள். பேனாசோனிக், இது நம்பர் 1 ஜப்பான் பிராண்டு. பாருங்கள், மேலே இது ஃப்ரிட்ஜரு. இது ஃப்ரிட்ஜரோட டிபார்ட்மெண்ட்டு. இது பாருங்கள், இது ஐஸ் டியூப். ஐஸ் இப்படி வச்சு திருப்பி இப்படி வைக்கிறது. இது ஓகேவா, நல்லா கூலிங் ஆகுது, நல்லா ஜில்லுன்னு இருக்குது உள்ள. இது ஃப்ரிட்ஜர். நீ தூரண்ட வீடியோ எளிதாக்காது.